ஆல்ரெடி நம்ம நிறைய யூடியூப்ல பாத்துருப்பாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நம்ம ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பா வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ் சென்னை மூலக்கடையில ஷோரூம் ஆப்போசிட் சண்முக தேட்டர்ல அந்த ஸ்பாட் டெலிவரி இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. 10,000 வாழ சரவடி வைக்கிறதுக்கு எவ்வளவு ரொம்ப ஒரு கனவா இருப்பாங்களோ அது ஒரு 55 65 டிவி வாங்குறது பெரிய கனவா இருப்பாங்க. கண்டிப்பா ஜெர்மன் பிராண்ட். ஜெர்மன் பிராண்டா? ஓகேங்களா? ஓகே. 7,990 கொடுக்குறோம். அவ்வளவுதான். ஸ்மார்ட் வித் ஆண்ட்ராய்ட் டிவி வேணும் அப்படின்னா அது பிராண்டடா வேணும். பிராண்டட் இன்டெக்ஸ் மேட் இன் தி பிராண்ட். ஓகே. ஒரு மினி சவுண்ட் பார் ஃப்ரீ. ஸ்மார்ட் வாட்ச். ஓகே. இது வந்து 4,000 எம்ஆர்பி. ஓகே. மார்க்கெட் செல்லிங் எப்படி ஒரு 2.5 அது போகும். கண்டிப்பா போகும். எல்இடி ஸ்டெபிலைசர். ஓகே. இதுக்கு 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி. 5 இயர்ஸ் வாரண்டி. ஓகேங்களா? ஓகே. நம்ம ஃப்ரீ கொடுக்கிற பொருளுக்குமே இந்த வாரண்டியோட தான் கொடுக்குறீங்க. 24,990 க்கு 43 வேணா 32 ஃப்ரீ. ஒரு ஸ்மார்ட் டிவி ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹால் ஒன்னு மாட்டிக்கலாம். 32 பெட்ரூம்ல போட்டுக்கலாம். இல்லையா உங்களுக்கு விருப்பவங்களுக்கு கிஃப்டா கொடுத்துடலாம். ஒரு 43 இன்ச்சஸ் டிவி வாங்குற கஸ்டமருக்கு ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஃப்ரீயா கொடுக்குறது. 50 இன்ச்சஸ் டிவி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு சரி. ஒரு சாம்சங், சோனி, எல்ஜி ஓகேங்களா வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஓகே சேம் ஆன்லைன் எடுக்க கொடுத்து ஓகேங்களா என்கிட்ட மாடல்ஸ் ஆன்லைன் கொடுத்து ஆமா அதே ரேட் தான் 12,000 ரூபாய் வர்த் உள்ள சவுண்ட் பார் வித் ஊஃபரோட வித் வாரண்டி 200 வாட்ஸ் பவர்ஃபுல் ஸ்பீக்கரோட பார் ஒரு சிங்கிள் ஓகேங்களா வித் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுக்குறீங்க. 65 இன்ச் டிவி வேணும் போறேன். என்ன பண்ண போறோம்? ஆமா ஓகேங்களா 65 இன்ச் டிவி வாங்குனீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜ் வேணுமா இல்ல இந்த ஃப்ரிட்ஜ் வேணுமா இது வேணுமா அது வேணுமா இந்த வேணுமா 4 ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது ஒண்ணு ஓகேங்களா ஒரு 65 இன்ச் டிவி வாங்கிங்க ஃப்ரீயா எடுத்துன்னு போயிடலாம் ஆன்லைன் எடுக்க கொடுத்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா மூலக்கடையில பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் ஹோம் அப்ளையன்ஸ் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனல்ல ரெகுலராகவே நம்ம வீடியோஸ் போட்டுட்டு இருப்போம். ஏன்னா இங்க வந்து நம்மளுக்கு பிரைசிங் வந்து அவ்வளவு சூப்பரா கொடுப்பாங்க. ஆன்லைன் பிரைஸ் கொடுக்கறதோட நிறைய ஆஃபர்ஸ் வந்து இங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ தீபாவளி வரப்போகுது. தீபாவளிக்கு எப்படி எல்லாருமே பட்டாசு ட்ரெஸ் வாங்குவீங்களோ கண்டிப்பா அப்ளையன்ஸும் வாங்குவாங்க. ஸோ டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அந்த மாதிரி கண்டிப்பா ஒரு ஃபேமிலியே போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதுல பெஸ்ட் ஆஃபர் எங்க கிடைக்குது அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ல வந்து இப்போ தீபாவளிக்கு அட்டகாசமான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு டிவி எடுத்தீங்கன்னா டிவி ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஒரு டிவி எடுத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா மிக்ஸி ஃப்ரீயா கொடுக்குறாங்க. வாஷிங் மிஷின் எடுத்தீங்கன்னா மைக்ரோ ஓவன் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஒரு அயன் பாக்ஸ் எடுத்தா கூட நம்மளுக்கு வந்து ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஸோ இங்க வந்து நீங்க ஒரு ஸ்மால் அப்ளையன்சஸா இருக்கட்டும் இல்ல ஹோம் அப்ளையன்சஸா இருக்கட்டும் நீ எது பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிரைசிங் இப்போ ஃப்ரீ கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா பிரைசிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி பிரைசிங் இன்க்ரீஸ் பண்ணாம ஆன்லைன்ல என்ன பிரைஸ் இருக்கோ அந்த பிரைஸோட கம்மியா கொடுத்துட்டு பிளஸ் இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸ்டெபிலைசர் கொடுக்குறாங்க, ஸ்மார்ட் வாட்சஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம லிஸ்ட் சொல்லிட்டே போலாம். அவ்வளவு பெரிய லிஸ்ட் இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு என்ன வாங்கினா என்ன ஃப்ரீ எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வித் பிரைசிங்கோட பார்க்க போறோம். இந்த தீபாவளிக்கு வந்து செம்ம ஆஃபர் கொடுக்க போறாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. அதனால வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம் சார். ஹாய் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு சார். ஓகே சார், நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. கண்டிப்பா சார். ஆல்ரெடி நம்ம நிறைய யூடியூப்ல பாத்துருப்பாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நம்ம ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பா ஓகேங்களா? சார் வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ் சென்னை மூலக்கடையில ஷோரூம் ஆப்போசிட் டு சண்முகா தேட்டர். இந்த சைடு பார்த்தா எருக்கஞ்சேரி, இந்த சைடு பெரம்பூர், அந்த சைடு மாதாவரம். ஜெனரலா வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பாயிண்ட்ல மூலக்கடையில இருக்கும். ஆப்போசிட் சண்முகா தேட்டர்ல. சரிங்களா? இதோட ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அப்படின்னா நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 to 700 நம்பர்ஸ் உங்க சப்ஸ்கிரைப் மூலமா நிறைய டிவி சேல்ஸ் இருந்தது. சோ அந்த கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆனாங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல கம்மியா கொடுத்து வாரண்டி எக்ஸ்ட்ராவும் கொடுத்து இப்ப அதோட அதிரியா கொஞ்சம் லாபத்தை கம்மி பண்ணிக்கிட்டு ஓகே சோ ஒரு டிவிக்கு வந்து 500 ரூபாய் வைக்கிற இடத்துல 200 ரூபாய் வச்சு வியாபாரம் பண்றோம். சரிங்களா? ப்ராஃபிட் கம்மி பண்ணிட்டு மார்ஜின் எல்லாம் கம்மி பண்ணிட்டீங்க. டோட்டலா தீபாவளி இந்த தேதி 1 சரிங்களா? தீபாவளி வரைக்கும் இல்ல அதிரடி ஆஃபரா இருக்கும். யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ் தான் இருக்கும். ஆமா, ஒன்லி பிராண்டட் தான். எல்லாமே பிராண்டட் தான். ஓகே. அதாவது ஸ்கிராட்ச் பீஸ், பேக்கிங் டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸ்டாக்கோ எதுவுமே கிடையாது. ஓகே. அது 2023 புது மாடல் தான் கிடைக்க போறது. ஓகே ஓகே. ஓகேங்களா? சோ அதுக்கான கஸ்டமர் கேர் வாரண்டி எல்லாம் A to Z வந்துரும். அந்த ஸ்பாட் டெலிவரி இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. ஓகே. சென்னைக்குள்ள இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. சோ உங்களுக்கு ஒரு 10,000 வாழ சரவடி வைக்கிறதுக்கு எவ்வளவு ரொம்ப ஒரு கனவா இருப்பாங்களோ அது ஒரு 55 இன்ச் 65 டிவி வாங்குறது பெரிய கனவா இருப்பாங்க. கண்டிப்பா. அதெல்லாம் கூடமே நம்ம கனவை வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறுகிறோம். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ரேட் கம்மியான ரேட்ல கொடுக்குறோம். ஓகேங்களா? நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஒன்னொன்னா பார்ப்போம். கண்டிப்பா வாங்க. கண்டிப்பா சார். 32 இன்ச்சஸ் டிவி சரி நார்மலா வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 32 இன்ச்சஸ் டிவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் வரும். 10,000 ரூபாய் வருது. ஆமா, அதுவுமே நம்ம இப்ப ஆஃபர்ல என்ன பண்றோம்னா ஜெர்மன் பிராண்ட்
ஜெர்மன் பிராண்டா? ஓகேங்களா? ஓகே. 7990 கொடுக்குறோம். அவ்வளவுதான். ஓகே. 30 inches டிவி. ஓகேங்களா? இல்ல பென்ட்ரைவ் ஆப்ஷன் இருக்கு. சரி. கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். கிளாரிட்டி ஹைஃபையா இருக்கும். சரி. பேசிக்ல வித் சிசிடிவி மானிட்டர் யூஸ் பண்ணலாம். இல்ல எல்லா விதத்திலுமே செக்யூரிட்டி ரூம் கூட தாராளமா வச்சு உங்களுக்கு கொடுக்கலாம். ஓகே. அந்த அளவுக்கு காம்பாக்டா இருக்கும். சரி. 7990 வித் குவாலிட்டி ஹைஃபையா இருக்கும். சரி. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து இல்ல எனக்கு ஸ்மார்ட் வித் ஆண்ட்ராய்ட் டிவி வேணும் அப்படின்னா அது பிராண்டடா வேணும். பிராண்டட் இன்டெக்ஸ் மேட் இன் தி பிராண்ட். ஓகே. ஓகேங்களா? இன்டெக்ஸ். சோ இது என்ன ஸ்பெஷல் தீபாவளி ஆஃபர்ல கொடுக்குறோம் அப்படின்னா மார்க்கெட் ரேட் எங்க செக் பண்ணாலுமே சரி 13500 5000 பில்லிங். ஆமா. நம்ம இப்ப 10990 கொடுக்குறோம். 32 inches ஸ்மார்ட் பிளஸ் ஆண்ட்ராய்டு. ஓகே ஓகே ஓகே. 10990. சூப்பர் சூப்பர். ஓகே ஓகே. ஆமா. இது ஸ்மார்ட் டிவினா 9990 கொடுக்குறோம். ஓகே ஓகே. ஓகேங்களா? சோ இதுல 10990 வாங்குற கஸ்டமர்ஸ் ஆண்ட்ராய்ட் டிவி வாங்குற கஸ்டமர்ஸ் 30 inches வாங்குறவங்களுக்கு இதுக்கு அடுத்து எந்த பிராண்ட் போனாலும் சரி TCL, ஹைசன்ஸ், தோஷிபா, LG, சாம்சங், சோனி அந்த மல்டி செக்மெண்ட் எல்லாமே இருக்கு. சரி. ஒரு டிவி வாங்குனீங்க அப்படின்னா ஒரு மினி சவுண்ட் பார் ஃப்ரீ. 32 inches டிவி வாங்குனீங்கன்னா. ஓகே. சரிங்களா? எந்த பிராண்ட்? எனி பிராண்ட். ஓகே. ஓகேங்களா? இதுல வேணாம் சார் அடுத்து வேற ஏதாவது gift கொடுங்க அப்படின்னா ஸ்மார்ட் வாட்ச். ஓகே. இது வந்து 4000 MRP. ஓகே ஓகே. மார்க்கெட் செல்லிங் எப்படி ஒரு 25 அது விப்பாங்க. கண்டிப்பா போகும். அது வேண்டாம் எனக்கு என்ன தேவை இருக்கு அதை கொடுத்துருங்க அப்படின்னா LED ஸ்டெபிலைசர். ஓகே. இதுக்கு 5 years ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. 5 years வாரண்டி. ஓகேங்களா? ஓகே. நம்ம ஃப்ரீ கொடுக்குற பொருளுக்குமே இது வாரண்டியோட தான் கொடுக்குறீங்க. ஓகே. இல்ல சார் எனக்கு ஒரு 43 inches டிவி வேணும் அதுக்கு என்ன ஃப்ரீயா கொடுக்க போறோம்? ஆமா. ஒரு 43 inches டிவி வாங்குனீங்கன்னா ஒரு டிவியே ஃப்ரீயா கொடுத்தா போன தீபாவளிக்கு. ஆமா. ஓகேங்களா? ஆமா ஆமா. ஒரு 43 வாங்கினா 32 ஃப்ரீயா கொடுத்தோம். ஆமா. ஆனா அது 27000 ரேட் கொடுத்தோம். சரி. அதே இப்ப என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா 24990. ஓகே. லாஸ்ட் டைம் கொடுத்தோட 2000 கம்மி பண்ணிருக்கோம். ஓகே ஓகே. ஓகேங்களா? சோ 24990 க்கு 43 வாங்கினா 32 ஃப்ரீ. ஒரு ஸ்மார்ட் டிவி ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹால் ஒன்னு மாட்டிக்கலாம் 43 32 பெட்ரூம்ல போட்டுக்கலாம். இல்லையா அவங்களுக்கு விருப்பவங்களுக்கு gift-ஆ கொடுத்துடலாம். ஆமா ரைட். சரி ஒரு டிவி வந்து நீங்க தனித்தனியா வாங்குனீங்க அப்படின்னா 43 20000 ரூபாய், 32 வந்து 12000 ரூபாய். ஆமா. சோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணா 32000 ரூபாய் வரும். ஓகே. 7000 இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். சூப்பர். 7000 டிஸ்கவுண்ட் 25000 பில் கொடுக்குறோம். ஓகே. ஓகேங்களா? ஓகே. ஓகே. இது இல்ல சார் எனக்கு ஒரு வேற லெவல்ல வேற ஏதாவது ஆஃபர்ஸ்க்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு 43 inches டிவி வாங்குற கஸ்டமருக்கு ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஃப்ரீயா கொடுக்குறேன் சார். வாஷிங் மிஷினா? ஒரு 43 inches டிவி வாங்கினா ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகே ஓகே. சூப்பர். வேற லெவல் இது. சரிங்களா? சரி ஒரு 43 ஓகே. அதுக்கு அடுத்து பார்த்தா ஒரு 55 inches வேணும் சார். சரி. என்ன gift கொடுப்போம்? 55 inches டிவி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு சரி ஒரு சாம்சங், சோனி, LG ஓகேங்களா வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஓகே சேம் ஆன்லைன் எடுக்க கொடுத்து ஓகேங்களா என்கிட்ட மாடல்ஸ் ஆன்லைன் கொடுத்து ஆமா அதே ரேட் தான் 12000 ரூபாய் வர்த் உள்ள சவுண்ட் பார் வித் ஊஃபரோட வித் வாரண்டி 200 வாட்ஸ் பவர்ஃபுல் ஸ்பீக்கரோட பார் ஒரு சிங்கிள் ஓகேங்களா வித் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல குடுக்குறீங்க. 55 inch டிவி வாங்குனீங்கன்னா ஓகே ஓகேங்களா? சரி 55 எல்லாம் வாங்கியாச்சு சார் ஆல்ரெடி நிறைய வச்சிருக்கேன் நான். சரி அதெல்லாம் யூஸ் பண்ணியாச்சு ஒரு 3-4 வருஷம் ஆயிடுச்சு முடிஞ்சிச்சு. 65 inch டிவி ஒன்னு வாங்க போறேன். என்ன பண்ண போறோம்? ஆமா ஓகேங்களா 65 inch டிவி வாங்குனீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜ் வேணுமா இல்ல இந்த ஃப்ரிட்ஜ் வேணுமா இல்ல இது வேணுமா அது வேணுமா இந்த வேணுமா 4 ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது ஒண்ணு ஓகேங்களா ஒரு 65 டிவி வாங்கிங்க ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா எடுத்துட்டு போயிடலாம். ஆன்லைன் எடுக்க கொடுத்து ஓகே அது ரேட் எதுமே இன்கிரீஸ் பண்ணல அதே ரேட் தான். ஆன்லைன்ல என்ன இருக்கோ அதே தான் ரேட் உடைக்கிறோம் சார். ஓகே ஓகே அதான் நம்ம வேலை. சூப்பர். சரிங்களா? ஆன்லைன்ல உடைக்கிறீங்க. சரிங்களா? ஒரு 65 டிவி கொடுத்துட்டு இல்லையா? ஆமா. ஒரு 65 வேணாம் சார் எனக்கு 75 பிரம்மாண்டமா டிவி வேணும். சரி 75 டிவி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஃப்ரிட்ஜ் ஒரு வாஷிங் மிஷின் வோல்டாஸ்ல ஒரு சிங்குலர் ஃப்ரிட்ஜ் எடுத்துங்க ஃப்ளவர் டிசைன்ல. சரி அந்த ஒரு வாஷிங் மிஷின் தோறுப்பாங்க ஃப்ரெண்ட்லயே. ஓகே இந்த வாஷிங் மிஷின் ரெண்டுமே ஃப்ரீயா கொடுக்குறேன். ரெண்டு ஃப்ரீ 75 inchஸ்க்கு 75 inches பா சூப்பர்ல யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ் தான் கொடுக்க முடியும். வேற லெவல். நம்ம வந்து பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ரேட் வாட்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப வாட்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அதுமே தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் தான். ஓகேங்களா? போனது நிறைய சப்போர்ட்ஸ் இருந்தது. கண்டிப்பா அடுத்த லெவல் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு கூட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களோட கஸ்டமரோட ஆதரவு இல்லாம இல்ல. அதனால ஃபாஸ்ட் ரேட் எல்லாமே அடிச்சிட்டு இருக்கோம். சூப்பர் சார் வேற லெவல் சார். ஓகேங்களா? பொதுவே வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பிராண்ட்ல இருக்கு அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா வைபர், ஹையர், பிபிஎல், LG, சாம்சங், இன்டெக்ஸ், ஹைசன்ஸ், லாய்டு. தென் பாத்தீங்கன்னா டிவிக்கு யூசுவலா வாரண்டி தான் 1 year கொடுப்பாங்க. 1 year தான் மேக்ஸிமம் 2 years. ஆமா நம்ம 4 years வாரண்டி கொடுக்குறோம். 4 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் டிவிக்கு. ஓகே சரிங்களா? அந்தன் பாத்தீங்கன்னா இன்னொரு பிராண்ட் போன அப்படின்னா 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். 3 வருஷம் ஓகே. ஹேவல்ஸ் பிராண்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3 years கம்ப்ளீட் வாரண்டி. 3 years ஓகே.
இது நீங்க வெப்சைட்ல செக் பண்ணாலும் வராது. அந்த வாரண்டி எல்லாம் இருக்காது, கிடையாது. ஓகே சூப்பர். இந்த 3 வருஷம் வாரண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 வருஷத்துக்கு வாரண்டி பே பண்ணீங்கனாவே அடிஷனல் கீழே போட்டுருப்பா 2550 3000 சார்ஜ். ஓகே ஓகே. 3 வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு? 9000 ஆச்சு. 4 வருஷத்துக்கு 12000 ஆச்சு. சரி, நீங்க வெளியில இருக்க எந்த பொருள் எடுக்கும் போது 12000 மிச்சம். ரைட். பிளஸ் கிஃப்ட் வருது. கிஃப்ட் வருது, ரைட். சரிங்களா? சோ அது மறக்காம நம்ம கடையை விசிட் பண்ணும்போது கண்டிப்பா நிறைய மாடல்ஸ் கிடைக்கும். ஆன்லைன்லாம் உடைக்கிறோம் சார், ரேட். ஆமா, சோ இது எந்த பொருளா இருந்தாலும் சரி, ஓகேங்களா, ஆன்லைன் ரேட் பிரேக் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர். ஓகேங்களா? இதுல இருக்க மாடல்ஸ் ஹைஃபை மாடல்ஸ் தான். ஓகேங்களா? நார்மல் பிராண்ட் ஒரு சிலது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ரேட் இருக்கும், ஆன்லைன் இருக்கும். அதெல்லாம் இல்லாம நம்ம ரேட் கம்மியா கொடுக்குறோம். சரி சார், இப்போ டிவில நிறைய பார்த்தோம் இல்லையா, என்னென்ன சைஸ்ல இருக்குன்னு சொல்லிடுறோம் இல்லையா. சோ ஒரு 50 இன்ச்சஸ் டிவி. ஓகே, ஓகேங்களா? இது நம்ம வாங்கினா சொல்லியிருக்கோம், ஒரு டீஷர்ட் சவுண்ட் பார் ஊஃபர் சொல்லியிருக்கோம். ஒரு 65 இன்ச்சஸ் டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் சொல்லியிருக்கோம். ஃப்ரிட்ஜ் 75 வாங்கினா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ். சோ பிராண்ட் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, டிபில 65 இன்ச்சஸ். ஓகேங்களா? எல்ஜில வந்து 55 இன்ச்சஸ். 55 எல்ஜி. ஓகே, ஓகேங்களா? ஜஸ்ட் சாம்பிள் தான், இங்க வைக்கிறதுக்கு இடம் எல்லாமே குடோன்ல இருக்கு. ஆமா, சோனி, அந்த ஐசன்ஸ், ஓகே, அந்த லாய்ட். ஓகே, மல்டி பிராண்ட் எல்லாமே நம்ம அவைலபிள் தான். எல்லா பிராண்டும் ஒரே இடத்துல. சாம்பிள் தான். ஓகே, குடோன் 3 குடோன் இருக்கு. 3 குடோன் காட்ட சொல்றாங்க. சரியா? ஓகே. இப்போ ஏசியை பொறுத்தவரைக்கும் மல்டி செக்மெண்ட் சொல்லுங்க, அதுமே லைஃப் டைம் வாரண்டி. ஏசி வாரண்டி ஏசி. ஓகேங்களா? நீங்க செக் பண்ணுங்க, ஆன்லைன் தாராளமா பாருங்க. 5 இயர்ஸ் ஃபுல் காம்பனன்ட்ஸ் வாரண்டி. ஓகே, ஒரு வருஷத்துக்கு ஏஎம்சிபி பண்ணா 3000 ரூபாய். ஆமா, 5 வருஷத்துக்கு நாங்க ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகே, 5 இயர்ஸ்ல 15000 வர்த். ஓகேங்களா? அது இல்லாம லைஃப் டைம் கம்ப்ரஸர் வாரண்டி, கம்ப்ரஸர் வாரண்டி. ஓகே ஓகே. ஒரு வாரண்டியுமே நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துதான் நமக்கு பிராண்டே வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஓகே, சோ பிராண்ட்ல வந்து 18 பிராண்ட் நம்மள்ட்ட இருக்கு. ஏசில ஓகே, வோல்டாஸ், டைக்கின், கேரியர், மிட்சுபிஷி, ஓஜி, அந்த ஹையர், ஓகே, பிபிஎல், கெல்வினேட்டர் சொல்லிட்டே போல, கேரியர். ஓகே, டாப் மோஸ்ட் பிராண்ட்ஸ் எல்லாம் டாப் அண்ட் பிராண்ட். ஆமா, இந்த ப்ளூ ஸ்டார். ஓகேங்களா? சோ என்கிட்ட பிராண்ட் இல்லாத பிராண்டே கிடையாது. ஓகே, ஓகேங்களா? அதே மாதிரி முக்கியமான விஷயம், அலுமினியம் காயில் நான் பண்ணவே மாட்டேன். ஓகே, ஃபுல்லா காப்பர் தான். ஆமா, அலுமினியம் காயில் பண்ணவே மாட்டேன். ஓகே, சரிங்களா? நம்ம சர்வீஸ் இன்ஜினியர் இருந்ததுனால அதான் உங்களுக்கு A to Z எல்லாமே தெரியுது. ஆமா, செலக்டிவான பொருள் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கும். ஆமா, சக்சஸ்ஃபுல் மாடல் கண்டிப்பா, ஃபெயிலியர் மாடல் நாங்க அவாய்ட் பண்ணிடுவோம். ஓகே, ஒரு மாடல் சர்வீஸ் சப்போர்ட் இல்ல, ப்ராடக்ட் லோ குவாலிட்டி அப்படின்னா நாங்களே அவாய்ட் பண்ணிடுவோம். அதோட காயிலோட திக்னஸ், அதோட எம்எம் எப்படி இருக்கு, ரூம் குவான்டிட்டி போனா எப்படி இருக்கும், 1.5 சொல்றாங்களே, இதோட டென்சிட்டி எப்படி இருக்கும், ரூமுக்கு இந்த சைஸ்ல போட்டா உங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையுமே செக் பண்ணி தான் அந்த ப்ராடக்ட்டே நம்ம கொண்டு வரோம் உள்ள. ஓகே, சரிங்களா? ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஹையர்ல வந்து பாத்தீங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி கொடுத்துருப்போம். ஹையர்ல ஆமா, ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா லாய்ட்ல ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஓகே, தீபாவளிக்கு ஒரு 12 நாளுக்கு மட்டும் இந்த ஆஃபர் ஃப்ரீ இன்ஸ்டலேஷன். ஓகே, கம்பெனி டைரக்டா ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் அப்ரூவல் நாங்க வாங்கியிருக்கோம். ஓகே, சோ எங்களுக்கு ஒரு பில்ல பார்த்தாலே உங்களுக்கு கம்பெனி ஆட்டோமேட்டிக்கா எங்க வெங்கடேஸ்வரா பில்ல பார்த்தாலே ஓகே ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அது 1800 வர்த் அந்த ஃப்ரீ இன்ஸ்டலேஷன். சோ அது கூட இல்லாம நம்ம அஷூர் gift நிறைய இருக்கு. ஒரு ஏசி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஸ்மார்ட் வாட்ச் ஆர் ஸ்டெபிலைசர் கொடுக்குறோம். ஓகே, இல்ல ஸ்டெபிலைசருக்கு 5 வருஷம் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி கொடுக்குறோம். ஓகே, இல்ல ஒரு 2 ஏசி வாங்குறாங்க அப்படின்னா ஒரு மைக்ரோ ஓவன் ஃப்ரீயா கொடுக்குறோம். மைக்ரோ ஓவன். ஓகே, சரிங்களா? ஓகே, இது தீபாவளியில மார்ச்ல இருந்து இந்த ஆஃபர் இருக்கு. ஓகே, ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா 3 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறோம். ஃப்ரிட்ஜ். ஓகே, சரிங்களா? உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அதான் நாங்க கிஃப்டா கொடுக்குறோம். கண்டிப்பா தேவையான பொருளை கொடுத்து நாங்க உங்களுக்கு லாக் பண்ண விரும்பல. நீங்க சொல்றதெல்லாம் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் தான். ஃப்ரிட்ஜஸ்ல பாத்தீங்கன்னா மல்டி செக்மெண்ட் நம்மள்ட்ட இருக்கு. அதுமே எக்ஸ்க்ளூசிவா நீங்க ஆன்லைன் செக் பண்ணா ஒரு 1 இயர் வாரண்டி, நமக்கு 2 இயர்ஸ் வாரண்டி வரும். ஓகே, அதுன்னு பாத்தீங்கன்னா டெஃப்லான் கிளாஸ். இதுல மார்க்கெட் எங்க செக் பண்ணலாம் இந்த மாதிரி குவாலிட்டி வராது. அது எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு பாருங்க. சோ சின்ன கோடு கூட உள்ளது, அந்த குவாலிட்டி இருக்கு. கீ போட்டு அடிக்கணும் ஃபுல்லா. ஓகே ஓகே ஓகே, சரிங்களா? அதே மாதிரி கிரே கலர்ல உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். ஓகே, மாடல் பாக்கிறதுக்கு ராயல் லுக்கா இருக்கும். எல்இடி லைட்ல வருது மெயினா. எல்இடி ஒயிட் லைட்ல கொடுக்கும்போது கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு அட்ராக்டிவா இருக்கும். அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாய்ட் ஹேவல்ஸ் பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபோம் திக்னஸ் ஜாஸ்தி உள்ள மாதிரி ஒரு ஹெவி குவாலிட்டில கொடுத்துருப்பாங்க ஃப்ரிட்ஜஸ். ஓகே, சோ இந்த ஃப்ரிட்ஜஸ்ல எப்படி அப்படின்னா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ற ஃப்ரிட்ஜோட இந்த ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணும்போது பவர் கட் ஆனாலுமே 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூலிங் ஸ்டாண்ட் பை இருக்கும். பொருள் அவ்வளவு சீர் கெட்டு போகாது. அந்த அளவு உங்களுக்கு கூலிங் ஸ்டாண்ட் பை ஆகும். ஓகேங்களா? அத பாத்தீங்கன்னா கெல்வினெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆதி காலத்து பிராண்ட் சொல்லலாம். இது ஹெவி குவாலிட்டி. சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முத வந்த பிராண்டே அது கெல்வினெட் தான். ஓகே, சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கெல்வினெட் ஒயின் கலர்ல இருக்கும். சோ இதுக்கெல்லாம் மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ். ஓகே, ஃப்ரிட்ஜ்லயே ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் இது. ஓகேங்களா? வித் கேமராவோட இருக்கு ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜுக்கு எதுக்கு கேமரா அப்படின்னா இன்பில்ட் ஒரு கேமரா வைக்கலாம்.
சோ இந்த இடத்துல கேமரா ஃபிட்டிங் பண்ணிட்டு இந்த ஃப்ரிட்ஜ வீட்ல ஒரு மொபைல் ஆப் மூலமா நீங்க மார்க்கெட்ல இருக்கீங்க, வீட்ல என்ன பொருள் இருக்குன்னு தெரியாது உங்களுக்கு. சரிங்களா? ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னென்ன பொருள் இருக்குன்னு கேமரா மூலமா பாத்துக்கிட்டு என்ன தேவை இருக்கு தேவைக்கு மட்டும் வாங்கிக்கலாம் பொருள். சூப்பர் சூப்பர். சோ அட்வான்ஸ்டா வந்திருக்கிறது ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ். டெக்னாலஜி எல்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? இதுல எந்த மாடலா இருந்தாலும் கேமரா ஃபிட் பண்ண மாதிரி வந்திருக்கு. சரி சரி. கெல்வினேட்டட் ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரி ஹையர்ல டெஃப்லான் கிளாஸ் ஆல்ரெடி கீ தட்டா பாத்தீங்கன்னா அதே மாதிரி டெஃப்லான் கிளாஸ் வித் ஆனியன் ட்ரேயோட இருக்க மாடல். ஆனியன் ட்ரே. ஓகேங்களா? இதுக்குள்ள பிராண்ட்ஸ் நிறைய இருக்கு, ஒண்ணொண்ணா காட்டுறாங்க. சிங்கிள் டோர் வித் லாய்ட்ல ஹேவல்ஸ் பிராண்ட் அந்த ஹைட்டான ஃப்ரிட்ஜஸ். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியா உங்களுக்கு வைரஸ் இந்த கோட்டிங் இருக்குல்ல, இது கோட்டிங் கொடுத்துருப்போம் ஹேண்டில்ல. சோ உங்களுக்கு கை வச்சு உங்களுக்கு யூஸ் பண்ண அடுத்த யூஸ் பண்ண கூடமே இந்த பாக்டீரியாங்கிறது ஸ்பாயில் ஆயிடும். சோ அந்த மாதிரி குவாலிட்டி கொடுப்போம். அந்த ஹையர் வந்து சங்குப்பு மாதிரி புது மாடல்ஸ் எல்லாமே. அந்த பாத்தீங்கன்னா வோல்டாஸ் பெக்கோ யூஸ்வலா எல்லா கம்பெனியும் ஒரு 1 இயர் கொடுக்குறாங்க, ஒரு 2 இயர்ஸ். அதர் கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ். ஓகே. சோ இது டாடா பிராண்ட் அப்படிங்கும் போது இருக்கிறதுல பட்ஜெட்ல கொடுத்துருக்காங்க, ரேட் கம்மியா கொடுத்து மார்க்கெட் ரொம்ப ஃபேமிலியரா இருக்கு. ஃப்ரிட்ஜஸ்ல ஸ்டார்டிங் ரேஞ்ச் அப்படின்னா ஜஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாடல பாத்தீங்கன்னா 10,980 10,990 கொடுக்குறோம். நம்ம வெங்கடேஸ்வரா மட்டும் தான். அது சென்னையில வேற யாரும் கொடுக்க முடியாது. அது ஃபிளவர் டிசைன் 10,990 கொடுக்குறோம். இது 10 வருஷம் வாரண்டியோட. எல்ஜி ஹையர் சாம்சங் சோ மல்டி செக்மெண்ட் இருக்கு. சோ இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்க என்ன சார் கிஃப்ட் அப்படின்னா 2 பர்னர் ஸ்டவ். ஓகேங்களா? ஓகே. இல்ல எனக்கு ஸ்டவ் வேண்டாம், எனக்கு தேவையில்லை ஒன்னு கொடுத்துருங்க அப்படின்னா சோ ஸ்டெபிலைசர் ஃப்ரீயா கொடுத்து. ஸ்டெபிலைசர். ஓகே. இதுக்கு 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஓகேங்களா? இதெல்லாம் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ். சரி. அது ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் பாக்குறாங்க அப்படின்னா கஸ்டமருக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் 20 இயர்ஸ் வாரண்டியோட. 20 இயர்ஸா? 20 இயர்ஸ் 20 வருஷம் வாரண்டி. ஓகேங்களா? அந்த பாத்தீங்கன்னா எல்ஜில இதெல்லாம் நீங்க மார்க்கெட்ல ஆன்லைன் சாம்சங்ல செக் பண்ணீங்க, ஆன்லைன் எடுக்க கொடுத்து பிளஸ் கிஃப்டும் கொடுக்குறீங்க. அதான். ஓகேங்களா? ஓகே. சோ வந்து பாத்தீங்கன்னா 19,980 ஃப்ரிட்ஜ் 19,990. ஓகே. அந்த ஹையர்ல 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டில. அந்த பாத்தீங்கன்னா ஃபிளவர் டிசைன். ஓகே. அந்த எல்ஜில வந்து ஹை எண்ட் மாடல்ஸ். ஒரு சைடு பை சைடு ஃப்ரிட்ஜஸ், அந்த பீரோ டைப்ல இருக்க ஃப்ரிட்ஜ். ஓகே. ஓகே. ஓகேங்களா? இந்த மாடல் நீங்க செக் பண்ணா கூடமே ஆன்லைன்ல 49,000 வரும். ஓகே. 49 ரூபாய் ஆன்லைன் ரேட் வரது. அதே ரேட்டுக்கே கொடுத்து. சரி. ஓகேங்களா? ஒரு வாஷிங் மிஷின் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறேன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரீயா கொடுக்குறேன். ஓகே. செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஃப்ரீ. ஓகே. அந்த பாத்தீங்கன்னா 20 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு சாம்சங் டபுள் டோர். அந்த வேர்ல்பூல் கிளாஸ் டெஃப்லான் கிளாஸ். ஓகே. பாட்டம் மவுண்ட் ஃப்ரீஸ். அதாவது ஃப்ரீசர் மேல வச்சுட்டு அப்பப்போ யூஸ் இல்லாதனால இப்ப கீழே பாட்டம் மவுண்ட் கொண்டு வந்திருக்காங்க. சோ பாட்டம் மவுண்ட் ஃப்ரீசர், கீழே ஃப்ரீசர், மேல ஃப்ரிட்ஜ். ஓகே. சோ ஸ்டோரேஜ் பாருங்க ஃபுல்லா இருக்கு. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஃபிளவர் டிசைன்ல இது பாத்தீங்கன்னா லாய்ட் ஹேவல்ஸ் பிராண்ட் இது. ஓகே. சோ ஹேவல்ஸ்னாவே குவாலிட்டி தான், அது காம்ப்ரமைஸா கண்டிப்பா ஹெவி குவாலிட்டி இருக்கும். அந்த பாத்தீங்கன்னா பிராண்டுமே செம்மையா இருக்கு. இன்னோவேட்டர் டெக்னாலஜில வந்திருக்கு. சோ உங்களுக்கு வீட்டுல வந்துட்டு இன்வெர்டர் பவர் சிஎஃப்எல் பல்ப் எந்த அளவு பவர் கன்சம்ஷன் எடுக்குமோ அந்த எல்லாம் பவர் கன்சம்ஷன் எடுக்கும். சோ அது மாதிரி வேர்ல்பூல் நியூ எடிஷன் மாடல். ஓகே. கிரீன் கலர் ஃப்ரிட்ஜ். அது சூப்பரா இருக்கு. டிசைன் பாக்கும்போது உங்களுக்கு அட்ராக்டிவா இருக்கும், செமையா இருக்கு. லிமிடெட் ஸ்டாக்ல வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் எடிஷன்ல பைக்ஸ் நிறைய விடுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி இந்த லிமிடெட் எடிஷன் ஃப்ரிட்ஜஸ். ஓகே. அந்த பாத்தீங்கன்னா கெல்வினேட்ல வந்து பர்பிள் கலர், ஓகே, பிங்க் கலர் மிக்சிங் ஆன மாதிரி கலர்ஸ்ல. ஓகே. சோ டிஃபரெண்ட் கலர்ஸ் நிறைய இருக்கும். கண்டிப்பா. இது கூட இல்லாம இதெல்லாம் மேல ஒரு அட்வான்ஸ்டா ஒரு மாடல் கொடுங்க சார் அப்படின்னா இந்த மாடல் பார்க்கலாம். ஓகே. இது ஃப்ரிட்ஜ் தான். ஓகே. கிளாஸ் நினைச்சிராதீங்க, கண்ணாடி ஃபுல் டப்லாம் கிளாஸஸ். ஓகே. 18-1 கன்வெர்ட்டபிள். 8-1 2-in-1 போய் 4-in போய் 6-in போய் 18-1 கீழ ஃப்ரீசர், மேல ஃப்ரிட்ஜ். ஓகே. ஓகேங்களா? இந்த ஃப்ரிட்ஜ்ல செட்டிங்ஸ் எப்படி கொடுத்திருக்காங்க அப்படின்னா பிரஸ் பண்ண உங்களுக்கு கீழ ஃப்ரிட்ஜ் மேல ஃப்ரீசர் இருக்கு இல்லையா? ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜ் ஆக்கிக்கலாம், ஃப்ரிட்ஜ ஃப்ரீசர் ஆக்கிக்கலாம். ஓ அப்படியா? டோட்டலா ஃப்ரிட்ஜ் ஆக்கலாம், டோட்டலா ஃப்ரீசர் ஆக்கலாம். மேல இருக்கிறத ஆஃப் பண்ணிட்டு கீழே ஃப்ரிட்ஜ் மோட் போட்டு யூஸ் பண்ணலாம், கீழே இருக்கிறத ஆஃப் பண்ணிட்டு மேல ஃப்ரிட்ஜ் மோட மாத்தலாம். சரிங்களா? சோ அது மேல ஃப்ரீசர் மோடுக்கு டோட்டலா கொண்டு வந்தாலும் மேல ஃப்ரீசர் மட்டும் எனக்கு போதும், கீழே ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இஷ்டத்துக்கு கன்வெர்ட்டபிள் வேணுமா அப்படி பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட இல்லாம டபுள் டோர் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 4,500 ஒர்த் உள்ள மிக்ஸி. ஓகேங்களா? இல்ல குலுக்குல முறை எல்லாம் கிடையாது, ஸ்பாட் கிஃப்ட். ஸ்பாட் தான், வாங்கி பொருள் வாங்கணும், கையில பொருள் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஓகேங்களா? அந்த சேம் டே டெலிவரி, அந்த நிமிஷமே டெலிவரி. ஓகே. ஸ்பாட் டெலிவரி, ஃபாஸ்ட் இன்ஸ்டலேஷன். ஒரு பொருள் வாங்கணும் முடிவு பண்ணிட்டீங்க, அது இஎம்ஐல எடுக்க முடிவு பண்ணீங்கன்னா ரொம்ப நெருக்கத்துல வந்து எனக்கெல்லாம் நைட் 11-12 மணி வரையும் ஆகுதுங்க இஎம்ஐ போட்டு முடிக்கிறதுக்கு. சரிங்களா? இப்பயே ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆன மாதிரி தான். கண்டிப்பா. சம்மர்ல ரொம்ப டைட்டா இருந்தது. என்ன சொல்றேன், இஎம்ஐ முடிவு பண்ணிட்டீங்கன்னா கூடமே பிஃபோர் தட்
ஒரு தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இஎம்ஐ எப்படியும் அடுத்த மாசம் தான் வரப்போகுது. ஆமா சரிங்களா? அதனால உங்களுக்கு பிஃபோர் வரும்போது இந்த ஆஃபர் சேர்ந்து வாங்கிக்கலாம். சூப்பர். ரிலாக்ஸா பர்ச்சேஸ் பண்ணிட்டு கண்டிப்பா. ஓகேங்களா? இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர் பஜாஜ் இருக்கு, ஐடிஎஃப்சி இருக்கு, ஹெச்டிஎஃப்சி இருக்கு. சோ அதனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. டைரக்டா வந்தா இஎம்ஐ போட்டு எடுத்துக்கலாம் ப்ராடக்ட். ஓகே. வித் ஆஃபரோட அதுவுமே 1 year வாரண்டி மார்க்கெட், 2 years வாரண்டி. நமக்கு எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் நிறையவே இருக்கும். எந்த ஷோரூம் கொடுக்க முடியாத வாரண்டி நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம். கண்டிப்பா சொன்ன மாதிரி. கண்டிப்பா. ஓகேங்களா? இது 31,990 31,990 இந்த மாடல் கொடுத்து வித் மிக்ஸியோட கொடுத்துட்டு இருக்கோம் இந்த ஆஃபர்ல. ஓகேங்களா? இது கூட ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு. வரும்போது நிறைய ஆஃபர் உங்களுக்கு பார்க்கலாம். ஓகே. ஃப்ரிட்ஜஸ்ல ஒரு பிரம்மாண்டமான ஃப்ரிட்ஜ், ஸ்டோரேஜ் பாருங்க, கிராண்டா இருக்கும். ஃபேமிலிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்தாலுமே சரி, ஒரு மளிகை கடையா இருந்தாலும் சரி, தாராளமா ஸ்டோர் பண்ற அளவுக்கு தாராளமா பண்ணலாம். இதுவே மார்க்கெட்ல இருக்கிறதுல நம்ம ரொம்பவே கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். இது 50,000 ரூபாய் கிடையாது. நம்ம ஆஃபர் ரேட் ஜஸ்ட் 36,700 ரூபாய்க்கு மட்டும் தான். என்ன சார் சொல்றீங்க? 3700. அவ்வளவுதானா? 700 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? சோ இது 500 லிட்டர்ஸ். ஓகே. ஓகேங்களா? சார் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்களா? ஆமா, சூப்பர் மார்க்கெட்ல நிறைய பாத்துருப்பீங்க இந்த மாடல். கூல் ட்ரிங்க்ஸ், விசிக்குலர் இதெல்லாம் எங்க வாங்கணும் தெரியாது. ஆமா, ஒரு ஹோட்டல்ஸ் வச்சிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் மளிகை கடை வச்சிருப்பாங்க. சோ ஒரு ஹோட்டல், அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மால்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பாத்துருப்பீங்க. கண்டிப்பா. சோ இது எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். இது வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்றது. இது விசிகுலர்னு சொல்லுவோம். இது விசிகுலர்ல வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா உள்ள பாட்டில்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ், பால் பாக்கெட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது கூட இல்லாம ஃப்ரீசரும் நம்மள்ட்ட அவைலபிள் தான். ஃப்ரீசர் உங்களுக்கு ஒரு மளிகை கடைக்கா இருக்கட்டும், ஒரு பால் வைக்கிறதுக்காக, ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் இருக்கட்டும், சோ எல்லாமே வந்து ஹோல்சேல்ல கொடுத்துரும். இது கூட எல்லாம் 5 பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. மார்க்கெட்ல செக் பண்ணா 1 year வாரண்டி, இது 4 வருஷம் வாரண்டி. ஓகே. சோ அதுதான் நம்மள்ட்ட பிளஸ்ஸே. அதான். ஓகேங்களா? வாரண்டி எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம், அதுவே ஆஃபர்ல கொடுக்குறோம். கண்டிப்பா. சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வாங்கினா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருந்தோம். எந்த வாஷிங் மிஷின் வாங்கினாலும் சேம் அதே ஆஃபர் நம்ம கண்டினியூ பண்றோம். சரி. இது இல்லாம எனக்கு வாஷிங் மிஷின் ஸ்டாண்ட் அண்ட் கவர் கொடுக்கணும், ஸ்டாண்ட் அண்ட் கவர் கொடுக்குறோம். ஓகே. ரெண்டுத்துல ஏதாவது எடுத்துக்கலாம். இது இல்லாம இன்னொரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் ஃபார் எக்ஸாம்பிள் 7.5 kg பாஷ் எவ்வளவு போட்டுருக்கு சார்? எவ்வளவு? 25,999. அதாவது 26,000. சரி. ஓகேங்களா? அந்த ரேட்டுக்கே கொடுத்து ஓகேங்களா 5,000 மைக்ரோவேவ் ஃப்ரீயா கொடுத்துறேன் சார். அதே ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்துட்டு 6,500 ரூபாய் பில்லிங் காஸ்ட். இது நீங்க ஃப்ரீயா கொடுக்குறீங்க சார். பா, ஓகேங்களா? வேற லெவல். போங்க. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினா மைக்ரோவன் ஃப்ரீ. அந்த ஸ்பாட்ல குலுக்கல் முறையில இல்ல, கையிலே கொடுக்குறீங்க. சரிங்களா? ஓகே. அது இல்ல எனக்கு அடுத்த வாஷிங் மிஷின், அதாவது வோல்டாஸ், லாய்டு, அந்த பாத்தீங்கன்னா சாம்சங், கெல்வினேட்டர், வேர்ல்பூல், மல்டி சிம், எந்த பிராண்ட் எடுத்துங்க சார். சரி சரி. வாஷிங் மிஷின் டாப் லோட்ல எது வேணா எடுத்துங்க. டாப் லோட். ஒரு சீலிங் ஃபேன். ஓகே. சீலிங் ஃபேன் 2,000 ரூபாய் ஒருத்த சீலிங் ஃபேன். இதுக்கு 2 years வாரண்டியோட. ஓகே. டோர் ஸ்டெப் சர்வீஸோட. ஓகே. ஃபால்ட்ரே கம்பெனி வீடு தேடி வந்து பாப்பாங்க. ஓகே. ஓகே. இந்த ஃபேனை கொடுத்துட்டு சர்வீஸ் எங்க போய் பார்க்கணும்லாம் கிடையாது. டோர் ஸ்டெப் சர்வீஸ். ஓகே. சூப்பர். ஓகேங்களா? அப்புறம் இதே சமயம் இது வந்து டாப் லோட் இருக்கு. ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வாங்குறாங்க கஸ்டமர். சரி. ஃப்ரண்ட் லோட். ஒரு ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வாங்குறாங்க அப்படின்னா 19,990. ஓகே. 19,990 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். சரி. இது சென்னையில இல்ல, தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்க முடியாது. கண்டிப்பா. அந்த மாதிரி பிரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே. சரிங்களா? இது கூட இல்லாம இந்த சாம்சங், எல்ஜி, ஓகே, ஐஎஃப்டி, லாய்டு, பாஷ், ஓகே, ஓகேங்களா? மல்டி செக்மெண்ட் இருக்கு. எந்த பிராண்ட் எடுத்தாலுமே சரி, பிரைசிங் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாடல் சாம்சங் இருக்கட்டும், ஐஏபி இருக்கட்டும், எல்ஜி இருக்கட்டும், ஆன்லைன் எடுக்க கொடுத்து ஆன்லைன்ல யாரும் மார்க்கெட் கொடுக்க மாட்டாங்க. ஆன்லைன் 4,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுப்பாங்க. ஆன்லைன் எடுக்க நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டு அது கூட ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்குறோம். இதுக்கு ஹெவியான ஸ்டாண்டு. வாஷிங் மிஷின் 100 கிலோ இருக்கும். வெயிட் தூக்கிறதுக்கு அந்த 100 கிலோ இருக்கும். சரியா? 100 கிலோ 90 கிலோ வெயிட் குறையாது. அதுக்கு ஏத்த மாதிரி ஹெவி குவாலிட்டி ஸ்டாண்ட் அண்ட் கவர் நான் செஞ்சே கொடுக்குறேன். செஞ்சே கொடுக்குறேன். குவாலிட்டிக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு ஹெவி டியூட்டில செஞ்சே கொடுக்குறேன். அதோட ஒர்த் ஸ்டாண்ட் அண்ட் கவர் தனியா வாங்குனீங்க 2,800 ரூபாய் வரும். ஓகே. ஹெவி குவாலிட்டி. அது ரெண்டும் ஃப்ரீயா கொடுக்குறீங்க. சரிங்களா? தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர். ஓகே. ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாங்குறேன் சார். இதுக்கு என்ன சார் கிஃப்ட் அப்படின்னா, செமி ஆட்டோமேட்டிக் எந்த வாஷிங் மிஷின் வாங்கினாலும் ஓகேங்களா, செமி ஆட்டோமேட்டிக் இந்த வாஷிங் மிஷின் வாங்கலாம் 3 லிட்டர் குக்கர் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகே. குக்கர் ஃப்ரீ. ஆமா சார். அப்ப கஸ்டமர் வந்து எது வாங்குனாலும் பொருள் வாங்குனாலுமே gift, அவ்வளவுதான். அதுதான் கான்செப்ட். ரேட்டிங் கம்மி பண்றோம், gift கொடுக்குறோம், வாரண்டி எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம், ஸ்பாட் டெலிவரி கொடுக்குறோம். நீங்க பொருளை போட்டு இஎம்ஐ போட்டுட்டு அதுக்கு ஒரு 4 நாள்
டெலிவரி வரதுக்கு ஒரு 4 நாள் இதே கிடையாது. ஓகே, போட்டா சேம் டே டெலிவரி. சேம் டே. ஓகே, ஓகேங்களா? ஓகே. எல்லா மாடல்ஸும் இருக்கு நம்மள்ட்ட. எல்லா மாடல்ஸும் கிடையாது. கண்டிப்பா எந்த பிராண்ட் வேணுமோ என்ன மாடல்ஸ் வேணுமோ எல்லாமே இருக்கு. நம்ம வெங்கடேஸ்வரால அவைலபிள் தான். ஓகே. இப்போ ஆன்லைன் கஸ்டமர்ஸ்லாம் எப்படி சார் பர்ச்சேஸ் பண்ணலாம்? ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க டைரக்டா வர்றதே என்னோட ஷாப்புக்கு பெருசு. ஆமா, ஏன்னா வந்து பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, நீங்க போன்ல என்னதான் கம்யூனிகேஷன் கொடுத்தாலுமே அது செட் ஆகாது. ஓகே, ஓகேங்களா? ஆனா நம்ம நெட்வொர்க் அந்த மாதிரி நெட்வொர்க் சொல்லுவாங்க, ஒண்ணு கேட்கும். சரிங்களா? சோ அதெல்லாம் நேர்ல வாங்க, விசிட் பண்ணுங்க, என்ன இருக்கு டைரக்டா பாருங்க. சோ ஷோரூம்ஸ் எல்லாமே வந்து விசிட் பண்ணுவாங்க. விசிட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாடல் டிசைன்ல இருக்கு, இந்த குவான்டிட்டி இருக்கு, இந்த ரூமுக்கு நம்ம செட் ஆகுமா, இந்த பொருளுக்கு உள்ள போகுமா அப்படிலாம் இருக்கு. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பார்ட்டிஸும் கிடையாது ஆன்லைன்ல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்லாம் வந்து ரியூஸ் பண்ணிட்டு 1 ரூபா கழிச்சு 10 ரூபா கழிச்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் தான் இந்த பிக் மில்லியன் டீல்ல தள்ளினாங்க. மொத்தத்தையும் தள்ளினது இருக்கு. 4 வருஷம் ஸ்டாக் தான் மொத்தமா பிக் மில்லியன் டீல்ல தள்ளினாங்க. அது தெரிய மாட்டேங்குது கஸ்டமருக்கு. 18 மாடல் 19 மாடல் 20 மாடல்லாம் கம்மியா கிடைக்குதுன்னு வாங்கிடுறாங்க. ஆமா, அதுக்கப்புறம் தலைவலிகள் வரும்போது தான் தெரியும். இப்போ 4 வருஷம் கழிச்சு அந்த மாடல் சார் இது ஓல்டு மாடல்ஸ் ஸ்பேரே கிடைக்காதும்பாங்க. ஆமா, ரைட். இங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல. 10 வருஷம் வாரண்டி கொடுத்திருக்கோம். கம்பெனி ஷோரூம் தானே இருக்கு. டைரக்டா வந்து கேளுங்க, வந்து கேக்குறாங்க. வாரண்டி இருக்கு. ஆமா, நான் சப்போர்ட் பண்ணி தரேன். கால் புக் பண்ணுங்க. கஸ்டமர்ல டிலே ஒரு 40 டேஸ் ஆயிடுச்சு சார், எங்க கூப்பிடுங்க, நாங்க சப்போர்ட் பண்ணி தரோம். கண்டிப்பா. ஏன்னா இங்க சர்வீஸ் இன்ஜினியரும் சரி, கம்பெனி பர்சனும் சேல்ஸ் பர்சன் வந்து பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் எங்க கூட வந்து ஒரு செல்ஃபி எடுத்து இந்த லொகேஷன் பின் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஏன்னா அவங்க சர்வீஸ் சப்போர்ட் ஏதாவது கொரிஸ் இருந்தா அவங்க கம்பெனிக்கு அப்லோட் பண்ணி ஆகணும். அது மாதிரி சப்போர்ட் இருக்கிற கம்பெனி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். சப்போர்ட்டுக்கு நாங்க கேரண்டியா இருக்கோம். பொருள் எங்க வேணா கிடைக்காது. சர்வீஸ் சப்போர்ட் வெங்கடேஸ்வரா மட்டும் தான் கிடைக்கும். கண்டிப்பா. வாஷிங் மிஷின் ஒரு பேச்சுலர் ரூம்க்கோ, ஓகே, உள்ள ஒரு காம்பாக்டா சின்ன வாஷிங் மிஷின் வேணும்பா, ஓகேங்களா? இந்த வாஷிங் மிஷின் எடுத்துக்கலாம். 7.5 kg 7.5 கிலோ வோல்டாஸ் வாஷிங் மிஷின். ஓகே, 5 இயர்ஸ் வாரண்டியோட. 5 இயர்ஸ். பிரைஸ் 4490 ரூபாய் மட்டுமே. அவ்வளவுதான். 4490 ரூபாய். இது தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ். ஆன்லைன்லயே பார்த்து 5000 ரூபாய் மேல நினைக்கிறேன். இது ஆன்லைன்ல 5600 ரூபாய் 6000 ரூபாய் கட்டற போட்டுருக்கு மாடல். ஆமா, நான் உங்களுக்கு அதுலயும் ஒரு 1000 ரூபாய் கம்மியா தான் கொடுக்குறீங்க. ஓகே. ஏன்னா என்னன்னா தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் என்ன பண்றோம் அப்படின்னா, யூசுவலா கொடுக்கறதோட என்னோட மார்ஜினை கம்மி பண்ணிக்கிறோம். 500 ரூபாய் கிடைக்கிற இடத்துல 200 ரூபாய் பண்றோம். 200 ரூபாய் கிடைக்கிற இடத்துல 50 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, சரிங்களா? சோ அது இல்லாம ஏசிஸ்ல நிறைய வித்தியாசம் இருக்கு சார். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏசி, ஓகேங்களா, நான் இன்வெர்டர் ஏசி இந்த மார்க்கெட்ல செக் பண்ணுங்க, 35,260 ரூபாய். ஓகே, ஓகே, சரிங்களா? வோல்டாஸ் 3 ஸ்டார் இன்வெர்டர் மாடல். என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதே ஏசி 34,500 ரூபாய் கொடுக்குறேன். ஓ, ஓகே. ஆன்லைனோட 1,200 ரூபாய் கம்மியா கொடுக்குறேன். இதுதான் ஆன்லைன்ல கிடைக்கட்டும். அது கூட எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய் ஒருத்தர் ஸ்டெபிலைசர் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். ஆமா, ஆன்லைன் எடுக்க 1000 ரூபாய் கம்மியா கொடுத்து ஸ்டெபிலைசர் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். சிங்கிள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர், அதுக்குமே 5 இயர்ஸ் வாரண்டியோட. ஓகே, ஓகேங்களா? இது கூட இல்லாம அங்க இன்சுலேஷன் வந்து 1500 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆமா, எங்கள்கிட்ட வாங்கும்போது 890 ரூபாய் இன்சுலேஷன் சார்ஜ். அவ்வளவுதான். அதுலயும் கம்மி. ஓகே, நாங்க கூப்பன் கொடுக்குறோம். அதுக்கு டைரக்ட் கம்பெனியே போகும்போது டைரக்ட் கூப்பன் கொடுக்குறோம். சரிங்களா? இது வந்து 1 டன். அதே பாருங்களேன், ஒரு எல்ஜில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 இன்வெர்டர் மாடல். எதுலாம் சரிங்க இந்த மாடல் நம்ம ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் வோல்டாஸ் போறோம் அப்படின்னா எவ்வளவு போட்டிருக்கு? 42,190 ரூபாய். 42,120. ஓகே, சரிங்களா? நம்ம இந்த ரேட்ல இருந்து 1,500 ரூபாய் டிஸ்கவுண்ட் 40,500 பிளஸ் இது கூட இல்லாம ஒரு ஸ்டெபிலைசர் 2,000 ரூபாய் பிளஸ் இது கூட இல்லாம ஒரு ஸ்டாண்டு 1,200 ரூபாய். 3,200 ரூபாய் கிஃப்ட் கிடைக்குது. அது இல்லாம ஒரு 2,000 ரூபாய்க்கு வந்து டிஸ்கவுண்ட் வருது. அந்த ஸ்பாட் டெலிவரி கிடைக்குது. 2023 புது மாடல் வாங்க. புது மாடல். ஆமா, சரிங்களா? பழைய மாடலை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிட்டு அது ரொம்ப ட்ரபிளா பாக்க வேற புது மாடல் லான்ச்சிங் மாடல் கொடுக்குறோம். இது வந்து வோல்டாஸ்ல. சரி, இதுக்கு அடுத்து சார் வேற ஏதாவது பிராண்ட் பார்ப்போம் அப்படின்னா எல்ஜி கொடுக்குறேன். எல்ஜி உங்களுக்கு என்ன பிராண்ட், அதாவது மேஜர் பிராண்ட் என்னவோ அதான் கொடுக்குறாங்க. கண்டிப்பா. எல்ஜில ஒரு 3 ஸ்டார் ரேட்டிங்ல இன்வெர்டர் மாடல் 39 ரூபாய். 38,990 ரூபாய். 39,000. ஆமா, 39,000. நம்ம இப்ப ஆஃபர்ல என்ன பண்றோம் அப்படின்னா ஜஸ்ட் 37,000 கொடுக்குறோம். 37,000 ரூபாய்க்கு ஆன்லைனோட 2,000 ரூபாய் கம்மியா கொடுக்குறீங்க. அது கூட ஒரு ஸ்டெபிலைசர் ஃப்ரீயா கொடுக்குறோம். சரிங்களா? ஸ்டெபிலைசர் ஒருத்தர் 2,000 ரூபாய். கண்டிப்பா. நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டெபிலைசர் இதான் சார். ஓகேங்களா? ஸ்டெபிலைசர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. 4 kV சிங்கிள்ஸ். 4 kV. ஓகேங்களா? வோல்ட் 170 இருந்தாங்க. நாங்க வந்து 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்கிறோம். 5 இயர்ஸ் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி ஃப்ரீ கொடுக்குற ஸ்டெபிலைசருக்குமே. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி வொர்த்தபிள் ப்ராடக்ட் நம்ம எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். சோ நம்மளுக்கு நிறைய விசிட் பண்ணும்போது நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் தெரியும். எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். கண்டிப்பா ஷோரூம் மறந்துனா விசிட் பண்ணுங்க.
இந்த ஸ்மால் அப்ளைன்ஸ் வாங்க நான் காட்டுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளி ஆஃபர்ல எல்லா பொருளுமே கிஃப்ட்டுங்கும் போது சார் ஒரு அயன் பாக்ஸ் வாங்குறேன் என்ன சார் கிஃப்ட்? அயன் பாக்ஸ் வாங்க 300 வாட்டர் பாட்டில் ஃப்ரீயா கொடுக்குறேன். ஃப்ரீயா கொடுக்குறீங்க ஸ்டீல்ங்களா? பிஜிஎன் வாட்டர் பாட்டில் ஓகே பிராண்டட் தான் கொடுக்குறேன். எம்ஆர்பி 499 ரூபாய். ஓகே ஓகே 500 எம்ஆர்பி உள்ளது உங்களுக்கு ஃப்ரீயா தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு அயன் பாக்ஸ் வாங்கினா கூடமே அயன் பாக்ஸ் சீலிங் ஃபேன் வாங்கினாலுமே கிஃப்ட் தான். ஓகே சோ நம்ம என்னென்ன ஃபேன் இருக்கு பாத்தீங்கன்னா உஷா, போலார், அந்த கிராம்ப்டன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஎல்டிசில கிராம்ப்டன் ஃபேன் வித் ரிமோட் வித் எல்இடி லைட்டோட வரும். ஓகே சோ அட்வான்ஸ்ட் மாடல் நம்மளோட எல்லாமே அவ்வளவுதான். ஹை ஸ்பீட் 400 ஆர்பிஎம் ல இருக்கும். டோர் ஸ்டெப் சர்வீஸ், வி கார்டு, மல்டி செக்மெண்ட் பஜாஜ். வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட்ஸ் பார்த்தா எல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். ஃபுல்லாவே ஃபேன், ஃபுல்லா ஃபேன் தான். ஃபுல்லா ஃபேன் தான். சீலிங் ஃபேன்ல இருந்து வால் ஃபேன், அந்த பெடஸ்டல் ஃபேன். சோ உங்களுக்கு ஒரு நிறைய இப்போ நம்ம ரிசார்ட்டுக்கு இப்போ பாத்தீங்கன்னா ரிசார்ட்டுக்கு புக்கிங் ஆனதுல ஏசிஸ் எல்லாமே ஒரு ரிசார்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 40 ஃபேன், 40 வாட்டர் ஹீட்டர், 40 ஏசி, ஓகே 40 டிவி. அவங்க ரூமுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் மொத்தம் எல்லாமே புக் பண்ணிட்டாங்க. ஓகே அந்த மாதிரி இருக்கும். ஓகே ஹோல்சேல் ரேட்ல கொடுக்கல, எல்லாத்தையும் தாண்டி தான் வராங்க. ஓகேங்களா? பாண்டிச்சேரில இருந்து பில்டிங் இது. ஓகே அதே மாதிரி இந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸ்க்கு நம்ம ரொம்ப டிஃபரெண்டா கொண்டு வந்திருப்போம். ஓகே பிரீமியர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிளகு போட்டாலும் அரைச்சு பவுடர் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே சோ அந்த மாதிரி ஒரு கிரைண்டிங் டைப்ல ஒன்னு மாடல். அந்த பாத்தீங்கன்னா ஸ்டீமர் அயனிங். ஓகே ஒரு Dress வந்து ஆங்கர்ல மாட்டிட்டு டைரக்டா அப்படியே அயன் பண்ணலாம். ஆங்கர்லயே ஓகேங்களா? ஹேண்ட் அயன்ங்கிறது அப்படியே வச்சு சும்மா அப்படியே அயன் பண்ணலாம். ஸ்டீமர் அயன்ங்கிறது. ஓகே ஓகே ஓகேங்களா? இதெல்லாம் புது மாடல்ஸ். இதெல்லாம் புது மாடல். ஓகே ஓகேங்களா? இது கூட இல்லாம பாத்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் அடுப்பு. இன்ஃப்ராரெட்னா மண்பானையில கூட சமைக்கிற மாதிரி ஒரு அடுப்பு. ஓகே நானு ரொட்டி, கிரில், தந்தூரி, சிக்கன் எல்லாம் A to Z எல்லாமே பண்ணலாம் அதுல. ஓகேங்களா? இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே இதுக்கு ஸ்மால் அப்ளைன்சஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும் சார். உங்களுக்கு அயன் பாக்ஸ் எடுத்துட்டாலும் ஒரு 6-8 பிராண்ட் இருக்கும். ஓகே ஓகேங்களா? இது பாத்தீங்க ஃபுல்லா இன்சைட் எல்லாமே. இது கூட இல்லாம ஸ்டவ்ஸ் பாத்தீங்கன்னா வச்சுங்களா, பிரீத்தி, பிரீமியர், சன்ஃபிளவர், கிரீன் செஃப், விடியம், பிஜிஎன், மல்டி செக்மெண்ட் நம்மள்ட்ட இருக்கும். ஓகே ஸ்டவ்ஸ்ல கிளாஸ் டாப்ல 3 பர்னர், 4 பர்னர், அந்த ஃபேபர், சிம்னி, ஹாப். ஒரு இன்டெல் கிச்சனுக்கு என்னென்ன தேவை இருக்கோ எல்லாம், ஒரு வீட்டுக்கு பொருள் தேவையான எல்லா பொருளுமே நம்மள்ட்ட இருக்கும். அதுமே ஹோல்சேல் ரேட் இருக்கும். ஒரு மேரேஜுக்கு தேவையான எல்லா பொருளுமே கிடைக்கும். சில்வர் பாத்திரத்தை தவிர எல்லா ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். பெட், காட்டு, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஸோ உங்களுக்கு எல்லாமே இருக்கும். காட்டுறவங்க பீரோல பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ். நம்ம கலர் கஸ்டமைஸ் தான். கலர் என்ன கலர் கஸ்டமர் கேட்கலாம் கொடுக்கலாம். ஸோ ஃபிளவர் டிசைன் ஃபிளவர் பேட்டர்ன்ல போட்டு வரணும், இல்ல குட்டிஸ் போட்டோஸ் வரணும், கலர்ஃபுல்லா வரணும் அப்படின்னா ப்ளூட் லாக்கரு. ஸோ இந்த பாத்தீங்கன்னா இங்க பாருங்க உள்ள எனக்கு கொஞ்சம் பாருங்க, இதெல்லாம் ஃபிளவர் டிசைன் பாருங்க. சூப்பரா இருக்கு. பேட்டர்ன் சூப்பரா இருக்கும். நல்லா இருக்கு. ஓகே ஓகே ஹெவி டியூட்டி லாக்கர் இது. பார்க்கவே ராயலா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் பீரோ மாதிரி. இது பாருங்க உட்டன் வெளியே ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர்ல. ஓகே ஓகே இதெல்லாம் ராயல்டி பக்கா வருங்க. கலர் என்ன கலர் வேணா கொடுக்கலாம். ப்ரௌன் கலர், சாக்லேட் கலர், அந்த பிங்க் கலர். அந்த உட்டன் பீரோ, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாடல் எடுத்துன்னு வச்சுக்கலாம். ஒரு 8000 ரூபாய் மார்க்கெட் ரேட். அங்க 6500 ரூபாய் கொடுக்குறோம் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதோ பாருங்க இந்த லார்ஜா இருக்கு. ஓகே சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உட்டன் பீரோ. இதெல்லாம் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் வந்து மார்க்கெட் 12000 ரூபாய் கொடுத்த பீரோவே 9990 ரூபாய் கொடுக்குறோம். உட்டன் பீரோ மர பீரோ. ஓகே சோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்தீங்கன்னா 2400 ரூபாய், 2600 ரூபாய்ல இருந்து இருக்கு. பீரோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அகலமான பீரோ வேணும், அதுமே ரேட் பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா சோ இந்த மாதிரி அகலமான பீரோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 12980 கொடுக்குறோம். 12990 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே சோ இது கூட இல்லாம காட், பெட் எல்லாமே இருக்கு. காட் வித் பெட் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா 20990 ரூபாய். பெட், கட்லு, பில்லோ 6.5 குயின் சைஸ். ஓகேங்களா? ஃபுல் காம்போ செட். அது 20990 ரூபாய் கொடுக்குறோம். சூப்பர். ஓகேங்களா? சோ இது வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கூட ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுக்குறோம். ஓகே இது கூட இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. சோ நம்ம தீபாவளியை சிறப்பா கொண்டாடுவோம். கண்டிப்பா நேர்ல வாங்க, நிறைய விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணும்போது நிறைய இருக்கும், நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். சோ மறந்துடாம விசிட் பண்ணி நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுவோம். கண்டிப்பா சார். தேங்க்யூ சார். ஃப்ரெண்ட்ஸ் நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா அவ்வளவு ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல கொடுத்திருக்காரு. சோ எது வாங்கினாலும் உங்களுக்கு வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் கிஃப்ட் வந்து கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. சென்னைக்குள்ள கஸ்டமர்ஸ்க்கு இஎம்ஐ கண்டிப்பா நீங்க பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய ரிசார்ட்ல இருந்து ஆர்டர்ஸ் நிறைய இங்க இருந்து தான் எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா பிரைசிங் வந்து அவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்க. சொல்ல போனா ஹோல்சேல் பிரைஸ் சொல்லிடலாம், அவ்வளவு கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோல கூட உங்களுக்கு எக்ஸாம்பிள் எல்லாமே காட்டி இருப்பாரு. ஆன்லைன்ல எவ்வளவு பிரைசஸ் வந்து சேல் பண்றாங்க, அதுல இருந்து எவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்க. சோ கம்மியா கொடுத்ததும் இல்லாம நம்மளுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் கிஃப்ட் வேற கொடுக்குறாங்க. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து 1 இயர் வாரண்டி இருக்குன்னா இங்க வந்து 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அந்த மாதிரி வாரண்டி எல்லாம் கொடுக்குறாங்க.
ஏசிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வேற லெவல், ஆன்லைன்லயே கிடைக்காது. இப்போ கஸ்டமர் எல்லாம் எப்படின்னா ஆன்லைன்ல தான் பர்ச்சேஸ் பண்றாங்க, வீட்லயே உட்காந்து ஆன்லைன் வெப்சைட் ஓபன் பண்ணி அதுல தான் புக் பண்ணிக்கிறாங்க. பட் அங்க வந்து உங்களுக்கு சரியான ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. நாளைக்கு ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்தாதான் அவங்களுக்கு வந்து அது புரியுது. இந்த மாதிரி ஆஃப்லைன் ஸ்டோருக்கு நீங்க வந்தீங்கன்னா நீங்க ஒரு ப்ராடக்ட் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லேட்டஸ்ட் மாடல்ஸ், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் அதுதான் பெனிஃபிட். கஸ்டமருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்பாட் டெலிவரி பண்றாங்க. நீங்க வந்து ஸ்பாட்டா இது பண்ணீங்கன்னா உடனே டெலிவரி பண்ணிடுறாங்க. ஸ்பாட் இஎம்ஐ பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்ஸ்டலேஷன் வந்து சில இதுக்கெல்லாம் ரேட் ரொம்ப கம்மியா பண்ணி கொடுக்குறாங்க. நார்மலா ஏசிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணா கூட உங்களுக்கு 1500 1800 இந்த மாதிரி தான் சார்ஜஸ் பண்றாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிலதுக்கெல்லாம் இன்ஸ்டலேஷன் ஃப்ரீயாவும் இருக்கு, சிலதுக்கு பாத்தீங்கன்னா 890 அந்த மாதிரி நீங்க கம்பேர் பண்ண போது இங்க கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்சஸ்ல இங்க ரொம்ப பெஸ்டா பண்ணி கொடுக்குறாங்க. ஆக்சுவலி நான் வீடியோ எடுக்க போதே பாத்தீங்கன்னா ஆரணில இருந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு வாஷிங் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணி போனாரு. ஆரணி, சென்னையில இருந்து ஆரணி ரொம்ப தூரம், அங்க இல்லாத ஹோம் அப்ளையன்சஸ் கிடையாது. பட் அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி போறாருன்னா ரேட்டு தான். ஸோ இவரு கொடுக்குற அந்த குவாலிட்டி, ஸோ பெஸ்ட் குவாலிட்டி. ஏன்னா சார் வந்து உங்களுக்கு மெக்கானிக்கா ஒர்க் பண்ணியிருக்காரு, ஏசி மெக்கானிக்கா ஒர்க் பண்ணதுனால அவருக்கு வந்து எல்லாமே என்னென்ன பொருள் எப்படி வாங்கணும் எப்படி எடுக்கணும் அது வந்து பக்காவா எடுத்துட்டு இருக்காரு. அதனால வந்து கஸ்டமருக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு வந்து நீங்க வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு நினைச்ச பொருளை நீங்க வாங்கிக்கலாம். நீங்க ஒரு பொருள் வாங்க போது உங்களுக்கு இன்னொன்று பொருள் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா கிஃப்ட் வேற கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணிட்டு இந்த ஆஃபர்ஸ் எப்படி இருக்கு, இந்த தீபாவளி ஆஃபர் எப்படி இருக்கு எல்லாமே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். கண்டிப்பா செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, bye.